நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் வயலுக்கு போயிருந்தேன். நம்ம வயல் அறுவடை ஆயிடுச்சு நேற்று. உடனே இன்றைக்கி காலையிலேயே இந்த மாதிரி அந்த வைக்கோல் எல்லாமே வைக்கோல் கட்டுற மிஷினை வச்சு கட்டியாச்சு. தம்பி இதை செக் பண்ணி பார்க்குறான் எப்படி கட்டியிருக்காங்கன்னு. நான், அப்பா, தம்பி 3 பேர் வந்திருக்கிறோம். இப்போது அங்கே தள்ளி ஒரு வயல் இருக்குது. ஒரு சில வயல்கள் இன்னும் அறுவடை ஆகலை. ஏன்னா பல வகை நெல் வந்து நடுவாங்க. ஒரு சிலர் கர்நாடகா பொன்னி அப்படின்னு சில்லற நெல் நடுவாங்க, அம்பைப்பனை நடுவாங்க. இப்போ தம்பி அப்பாவுக்கு தூக்கி விட்றான். இந்த நெல் வைக்கோலை வந்து கட்டியிருக்க அந்த வைக்கோலை அப்படியே ஒரே இடத்துல கொண்டு போய் சேர்ப்போம். அங்கேருந்து டிராக்டரில் கொண்டு போயிடுவோம். இப்போ அப்பா வந்து அங்கே கொண்டு போய் வைக்க போகிறாங்க. அடுத்து எனக்கு தம்பி தூக்கி விட்டான். நன்றி, வணக்கம்.